Domestic cricket Big Bash League 8th match Hobart Hurricanes Adelaide Strikers கடையில் நடக்க போகுது. அதோட Fantasy 11 பார்க்க போறோம். Hobart Hurricanes பொறுத்த வரைக்கும் சூப்பரா விளையாண்டு வராங்க. விளையாண்ட ரெண்டு மேட்ச்ல வின் பண்ணிருக்காங்க. Adelaide Strikers பொறுத்த வரைக்கும் விளையாண்ட ஒரு மேட்ச்ல தோத்துருக்காங்க. பிட்ச் ரிப்போர்ட் அப்படினு பாக்கும்போது அரௌனா ஸ்டேடியம் லான்செஸ்டன்ல தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. இந்த பிட்ச் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசென்ட்டான பேட்டிங் ட்ராக் அப்படினு சொல்லலாம். ஒரு 170 180ங்கிறது மினிமம் ஆஃபர் பண்ற பிட்சா இருக்கும். இனிஷியல் பேஸ் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இனிஷியலா விக்கெட் விழறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. இனிஷியல் ஸ்டடி பண்ணாங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ணலாம் ஓபனர்ஸ் கூட அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா ரீசன்ட் மேட்சஸ் கொஞ்சம் வாட்ச் பண்ணீங்கன்னா செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்ட்ல இருந்து நிறைய விக்கெட்ஸ் விழுற மாதிரி தெரியும். அதுக்கு காரணம் என்னோட ஒப்பீனியன்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சன்செட் டைம் 6:30 அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் சன்செட் டைம் பார்த்தீங்கன்னா 8:40 8:45 அந்த ரேஞ்சில் இருக்கு. அவங்களோட மேட்ச் ஸ்டார்ட் டைம் 7:15 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோடனே செகண்ட் ஹாஃப்ல நல்ல சில்னஸ் கூடி இருக்கும். நியூ பால் வந்து ட்ரிக்கை கிரியேட் பண்ணுதோ அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தோணுது. நியூ பால் எக்ஸ்ட்ரா பேஸோட போகுது. அந்த சில்னஸ்னால அதை மேனேஜ் பண்ண முடியாமல் தான் அவுட் ஆகிறாங்க. அதை ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்ஸ் மேனேஜ் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் நோட் பண்ணி இருந்தால் தெரியும். வின்ஸ் நல்ல ஸ்கோர் பண்ணாரு. அதே மாதிரி ஹேல்ஸ் நல்ல ஸ்கோர் பண்ணாரு. அவரே கூட கொஞ்சம் பாலை மிஸ் பண்ணி பார்த்தாருன்னா அவுட் ஆவாங்க. அது இனிஷியலாக நடந்தது. அதுவுமே நடந்தது. ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்ஸ் நல்லாவே ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சிச்சுவேஷன் இந்த மாதிரி ஸ்விங் கண்டிஷனில் நிறைய விளையாண்ட பேட்ஸ்மேன்ஸாக இருப்பாங்க அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிறேன். டீம் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹோபர்ட் ஹரிகன்ஸை பொறுத்த வரைக்கும் டார்ச்சி சாட் வில் ஜாக்ஸ் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுவாங்க. முக்கியமாக பென் மேக்டர்மட் இந்த டீமுக்கு வந்திருக்காங்க. அதே சைடு இந்த பக்கம்னு பார்க்கும்போது அலெக்ஸ் கேரி உள்ளே வந்திருக்காரு அப்படின்றத சொல்லிக்கிறேன். டார்ச்சி சாட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்ஸ்மேன். இந்த சீசனில் 3 பேர் 0ல் ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் ஆரம்பிச்சிருந்தாலும் 3 முக்கியமான பிளேயர் 0ல் தான் ஆரம்பித்தாங்க. ஒன்று டார்ச்சி சாட்டு, இன்னொன்று ஸ்டோய்னிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனாதன் வெல்ஸ். இவங்க 3 பேருமே செம பேட்ஸ்மேன்ஸ். நான் வந்து இந்த சீசனில் அதிகமான ஸ்கோர் அடிப்பாங்க அப்படின்னு யோசித்தேன் 3 பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 பேர். ஸோ அவங்க 3 பேருமே 0ல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஹோபர்ட் ஹரிகன்ஸில் டார்ச்சி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜனாதன் வெல்ஸ் அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸில் இருக்கார் அப்படின்றத சொல்லிக்கிறேன். டார்ச்சியை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச் கலக்கலான ஒரு இன்னிங்ஸு. சில நேரத்தில் பவுல் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர். இருந்தாலும் இங்கே வந்து பேட்ஸ்மேனாக தான் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். பென் மேக்டர்மட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பேட்ஸ்மேன், கன்சிஸ்டண்டாக விளையாடுவார். இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியா ஏக்கு விளையாண்டார். ஸோ அதனால தான் இடையில அவைலபிள் இல்லாமல் இருந்தார். இந்த மேட்ச் கம்பேக் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக சூப்பராக விளையாடுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. காலின் இங்கிராம் பொறுத்த வரைக்கும் சூப்பர் பேட்ஸ்மேன், கண்டிப்பாக நல்லாவே விளையாண்டுட்டு வர்றாரு. 2 மேட்ச்லையுமே நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் 50+, போன மேட்ச் நல்ல ஒரு இன்னிங்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். பீட்டர் ஹாண்ட்ஸ்காம் பொறுத்த வரைக்கும் ரீசன்ட் ஃபார்ம் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பெரிய ஸ்கோர் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக தான் இருக்காரு. பெருசாக கன்சிடர் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. டிம் டேவிட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல. அந்த மேட்ச் அவங்கள வின் பண்ண வச்சது. இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் டவுன் த ஆர்டர் அப்படின்றது தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஜேம்ஸ் வர்க்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கலாம். விக்கெட் டேக்கிங் அப்படின்றது பொதுவாகவே பிபிஎல்ல பயங்கரமாக எடுத்துட்டு இருக்க ஒரு பிளேயராக இருந்துட்டு இருக்காரு. நாதன் எல்லிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் ஹிட்டர், அதே நேரத்தில் சூப்பரான ஸ்லாக் ஒரு பவுலர் அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். நல்லாவே வீசிட்டு இருக்காரு. 2 மேட்ச்மே நல்லா தான் வீசினாரு. ஜஹன் போத்தா பொறுத்த வரைக்கும் ஸ்டில் சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு. ஸ்டில் யங் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறாரு. சவுத் ஆஃப்ரிக்கன் கிரிக்கெட்டுக்கு ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆனால் செம்மையாக சவுத் ஆஃப்ரிக்கன் கிரிக்கெட்டுக்கு விளையாண்டுருக்காரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் சர்க்கியூட்டில் செம்மையாக பவுல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது தான் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. ஸ்காட் போலண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் பவுலர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சீசனில் ஒரு 2 விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்றத சொல்லிடுறேன். ரிலே மெரிடிட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வீசுறாரு. எக்ஸ்ட்ரா பேஸ் அப்படின்றது இங்கே கிரியேட் பண்ணது இவருக்கு வந்து நிறைய ஹோப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். நல்லாவே விக்கெட்டையும் எடுத்துட்டு இருக்காரு. மெக்காலிஸ்டர் ரைட் போன மேட்ச்ல இருந்தால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் 12th மேனாக இருப்பார். ஏன்னா அவரை தான் மெக்டர்மட் ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. நிக் விண்டர் பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஆம் பேஸை இவர் வந்து 30th மேனாக இருப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு. அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிலிப் சால்ட், ஜாக் வெதரால் 2 பேரும் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு. ஃபிலிப் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஹிட்டர் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஆனால் பெருசாக கன்வெர்ட் பண்ணுறதுல கஷ்டப்பட்டு தான் இருக்கார். ஜாக் வெதராலை பொறுத்த வரைக்கும் லாங் இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பிளேயரு. மாத்யூ சாட் இந்த மேட்ச்சில் இருப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்பு. ஏன்னா கேப்டன் மாறுறாங்க. கண்டிப்பாக மாத்யூ ஷாட்டுக்கான சான்ஸ் வந்து அலெக்ஸ் கேரி கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா
போன மேட்சை பொறுத்த வரைக்கும் ரியான் கிப்சனுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அலெக்ஸ் கேரி மாத்யூ ஷாட்டுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். மாத்யூ ஷாட் சில நேரத்தில் ஓவர்ஸ் போடவும் வாய்ப்பு இருக்குது. இருக்கிற பட்சத்தில் மாத்யூ ஷாட்டை கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அலெக்ஸ் கேரி பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் ப்ளஸ் கேப்டன் சூப்பராக விளையாடுவார், சொல்லவே தேவையில்லை. இன்டர்நேஷனல் கெரியர் அப்படிங்கிறது நல்லாவே இருந்திருக்கு. ஓப்பனிங் பொசிஷனில் கூட முன்னாடி இறங்கி இருந்தார். இப்போதே பொறுத்த வரைக்கும் 4th பொசிஷனில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு தான் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். மேட் ரென்ஸா பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஆப்போசிட்டில் இருக்காங்க. அந்த காரணத்தினால பவுல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னே சொல்லிடலாம். இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன், அதில் எந்த டவுட்டும் இல்லை. போன மேட்ச் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஜனாதன் வெல்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டவுன் ஆகிட்டாரு, டவுனில் இறங்குவாரோ அப்படின்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது. நான் ஜனாதன் வெல்ஸை டீமில் எடுத்திருக்கேன். லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் பார்த்துங்க. ஜனாதன் வெல்ஸ் வந்து மேத்யூ ஷாட் இருக்க மாதிரி இருந்தால் மேத்யூ ஷாட் முன்னாடி வந்துட்டு ஜனாதன் வெல்ஸ் லேட்டாக இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் ரஷீத் கானுக்கோ இல்லை வேறு யாருக்கோ மூவ் பண்ணால் பெட்டர் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ரஷீத் கானை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன், நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கலாம். போன மேட்சை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வேஸ்ட் பண்ணிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. முன்னாடி இறக்கி விட்டாங்க, வேகமாக அடிக்க சொன்னாங்க. அடிலேட் ஸ்ட்ரைக்கர்ஸ் இனிஷியலாக விக்கெட்ஸை நிறைய லூஸ் பண்ணதுனால அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துலாம் 10 ஓவர்ஸ்க்குள்ளே அப்படின்ற அந்த வேகத்தில் அடிக்க ஆரம்பித்தார் அப்படின்னு மாதிரி ஃபீல் இருந்தது. ஸோ ப்ராபப்ளி சூப்பரான பவுலர், அந்த எந்த டவுட்டுமே இல்லை. பேட்ஸ்மேன் அப்படின்ற மாதிரி நம்ம பேசணும், ஆல்ரவுண்டர் அப்படின்னு மாதிரி சொன்னோம். இருந்தாலும் செம்மையான பவுலர், வேர்ல்ட் கிளாஸ் பவுலர் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. குறிப்பாக பிபிஎல்ல பயங்கரமாக கலக்கியிருக்காரு அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே. டேனியல் ரெஃபரல் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. போன மேட்ச்சு செம்மையான ஒரு இன்னிங்ஸு, கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்றதே பெரிய விஷயம். ஏன்னா இனிஷியல் விக்கெட்ஸ் எல்லாமே விழுந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸ்பேக்ட் இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றுறதுக்கு பெருசாக அவங்கள்ட்ட இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தனால கண்டினியூ பண்ணாங்க. ஆனால் செம்மையான பேட்டிங், எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக விளையாண்டார். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இவரோட பேட்டிங், அந்த வந்து ஹிட்டிங் எபிலிட்டி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுக்குற அளவுக்கு அவர் விளையாண்டார் அப்படின்றது தான் ஒரு விஷயம். அதே நேரத்தில் நல்ல பாலுக்கு ரெஸ்பான்ஸும் கொடுத்து விளையாண்டார். நல்ல பேட்ஸ்மேனாக தெரிஞ்சார் அப்படின்றது தான். ப்ராபப்ளி இவருக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. அந்த ஹிட்டிங் எபிலிட்டியை பார்க்கும்போது சூப்பராக பவுலும் பண்ணார் அப்படின்றது தான் அடிஷ்னல் ஃபேக்டர். பீட்டர் சிடியில் பொறுத்த வரைக்கும் டீசெண்டான ஒரு பவுலர் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். நல்லாவே பவுல் பண்ணார், ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வீசினார் அப்படின்னு சொல்லலாம். வெஸ்டாகர் பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சில் லாஸ்ட் சீசனில் 4 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்றது இவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அந்த பூஸ்ட் இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். டேனி பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், இங்கே இருக்க யாருக்குமே அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா இந்த ஓவரால் பிளேயர்ஸில் அப்படின்னு பார்க்கும்போது டவுட்டாக இருக்குது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் போன மேட்சை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பலாக இருந்தது. ஆனால் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் செம்மையான ஒரு கான்ட்ரிபியூஷன் அவர்கிட்ட இருந்து வந்தது அப்படின்றத பார்க்கலாம். அடிலேட் ஸ்ட்ரைக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் பவுலிங், பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது பேட்டிங் கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு பெரிய பூஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே கேப்டன் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டார்ச்சி ஷாட், காலிம் இங்கிராம், ஜாக் வெதரால்டு அண்ட் அலெக்ஸ் கேரி அப்படின்றது சேஃப் கேப்டனாக பார்க்கலாம். அலெக்ஸ் கேரி இப்போதைக்கு பர்சன்டேஜ் வைஸ் கம்மியாக எடுத்திருக்கேன். நான் ஆன் டைமில் கண்டிப்பாக அதிகமாகும், அதனால் சேஃப் கேப்டன் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ரிஸ்கி கேப்டன் அப்படின்னு பார்க்கும்போது வில் ஜாக்ஸு ஓரளவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் அப்படின்ற அந்த மைண்டில் யோசிக்கிறேன். ஆனால் அதே டைமில் சொல்லவும் முடியாது. ஏன்னா வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஹிட் அண்ட் மிஸ் டைப் ஆஃப் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி கேப்டன் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். பென் மேக்ரமரை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்சு ஓரளவுக்கு விளையாண்ட அந்த பாயிண்ட்ஸை வச்சு இவரும் எடுக்காமல் இருப்பாங்க. கம்மியான பர்சன்டேஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சூப்பரான பிளேயர் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. அதனால் கண்டிப்பாக பென் மேக்ரமரை எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபிளிப்சால்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்ஸ்மேன், சம்டைம் பெரிய இன்னிங்ஸுக்கு போயிடுவார் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு ரிஸ்கி கேப்டன் சாய்ஸ்க்கு. மேட் ரென்ஸா பொறுத்த வரைக்கும் சில நேரத்தில் பவுல் பண்ணி விக்கெட் எடுத்து கொஞ்சம் ஸ்கோர் அடிச்சார்னா சூப்பர் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக வைஸ் கேப்டன் சாய்ஸுக்கு மேட் ரென்ஸா வந்து ஒரு நல்ல சாய்ஸாக பார்க்கலாம். என்னோட டீமை ஷோ பண்ண என்னோட டீம் பொறுத்த வரைக்கும் டார்ச்சி ஷாட் கேப்டன், வைஸ் கேப்டன் அலெக்ஸ் கேரி. இங்கே பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் ஜனாதன் வெல்ஸ் பொசிஷன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லுவேன். இங்கே கண்டிப்பாக வெதரால்டு ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணலாம். இனிஷியல் எக்ஸ்ட்ரா பேஸ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னாலும் கொஞ்சம் மிடில் ஆர்டருக்கு போகணுங்கிறதுக்காக ஜனாதன் வெல்ஸுக்கு போயிருக்கேன். நான் ஜனாதன் வெல்ஸை பொறுத்த வரைக்கும் லாங்காக எடுத்துகிட்டு போவார் அப்படின்றதான். போன மேட்சை பொறுத்த வரைக்கும் டக் அவுட், மறுபடியும் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். வில் ஜாக்ஸு சொந்த பொசிஷனில் மாற்றலாம். மேக்டமண்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒன் டவுன் பேட்ஸ்மேன் அளவு ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாடுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. காலின் இங்கிராம் பொறுத்த வரைக்கும் செகண்ட் டவுன் அந்த ஸ்டேஜில் தான் இறங்க வரனால கண்டிப்பாக தேவை, ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாடுவார். பிச்சும் நல்லாவே ஒரு ஃபேவர் பண்ணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஃபோக்னர், டார்ச்சி ஷாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிஷியலாக ஸ்டடி பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணார். அதனால் நம்ம வந்து கேப்டன் சாய்ஸுக்கு பெட்டராக நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை நிறைய பேர் வரதான் கேப்டனாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட் கேப்டன்ஸையும் ட்ரை பண்ணலாம்.
ஓவரால் கண்டிப்பாக பெட்டராக தெரிகிறாரு. மேபி கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டு ஹிட் பண்ண வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக வீசினார். ஏன்னா அவரோட T20 ரெக்கார்ட்ஸ் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக இல்லை அப்படின்னு தான் உண்மை. இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த கான்ஃபிடென்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. வெஸ்ஸகரை பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சில் 4 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அந்த காரணத்தினால நான் அங்கே எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை ஸ்லாக்லேயும் வீசுறாரு. மெரிடிட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா பேஸ் இருக்குது. எக்ஸ்ட்ரா பேஸ் விக்கெட்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் பவுலிங் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா எல்லிஸ் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். எல்லிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்லாகில் விக்கெட் எடுக்கிறதுல பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த டீமை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே விக்கெட்ஸ் அதிகமாக எடுத்துருந்துருக்காங்க இதுக்கு முன்னாடி. அந்த காரணத்தினால ஸோ கொஞ்சம் பெருசாக பார்க்க முடியல. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாகில் பெஸ்ட் எல்லிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். வெல்ஸுக்கு பதிலாக நீங்கள் ரஷீத் கான் அந்த மாதிரி போகிறதுனால போகலாம். ரஷீத் கான் ஓரளவுக்கு டீசெண்டாக வீசுவார் அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லை பேட்டிங் முன்னாடியே கிடைக்கிறதுனால கிடைக்கிற டைமை ஃபாஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணுவார். அந்த ஒரு காரணத்தில் நான் பெட்டராகவும் ரஷீத் கானை பார்க்கலாம் அப்படின்றது தான். நீங்கள் டிஃப்ரெண்ட் டீம்ஸை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் கீழே போஸ்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.